ஹே கைஸ், இன்னைக்கு நான் எங்கே வந்திருக்கேன் பார்த்தீங்கன்னா துபாயில் இருக்கிற ஆப்ரா போட்டிங் தான் வந்திருக்கேன். இந்த பிளேஸுக்கு எப்படி வரணும்னு பார்த்தீங்கன்னா பனியாஸ் மெட்ரோவில் இறங்கி ஆப்போசிட் ரோடு கிராஸ் பண்ணி இந்த பிளேஸுக்கு வரணும். ரொம்ப நாளாவே இந்த இடத்துக்கு நான் போய் விசிட் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஸோ நேற்று தான் இந்த டைம் எனக்கு கிடச்சிச்சு. மோஸ்ட்லி நீங்கள் ஃபேமிலியோட இங்கே வந்து விசிட் பண்ண வந்துட்டீங்கன்னா இங்கே வந்து எல்லா கடையும் இருக்குது. டீ, கேஃப்டேரியா, எல்லாமே ஃபுட் எல்லாமே இருக்குது இங்கே. இந்த போட்டு வந்து என்னடா பனியா ஸ்கொயருங்கிற இந்த பனியா ஸ்கொயர்லேருந்து எங்கடா இருக்குது இந்த போட்டு அப்படின்னு கேட்டாக்க கோல்டு சூக்லேருந்து டேரெக்டாக பர்துபாயில் போய் இறக்கி விடுவாங்க. இந்த போட்டோட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு திரஹம்ஸ். கண்டிப்பாக துபாய்க்கு வந்தீங்கன்னா இந்த ஒரு ரூபா போட்டு வந்து மிஸ் பண்ணாம இந்த வந்து எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்துட்டு போங்க. எல்லாரும் மோஸ்ட்லி ஃபேமிலியோட வந்தீங்கன்னா குட்டி பசங்க எல்லாத்தையும் இங்க அழைச்சிட்டு வாங்க. சூப்பரா என்ஜாய்மெண்ட் பண்ணுவாங்க. நான் இப்போ போட்ல போயிட்டு இருக்கேன். எங்க கூட வந்த பீப்புள்ஸ் எல்லாமே சூப்பரா என்ஜாய்மெண்ட் பண்ணிட்டு வராங்க. ஆஹா, என்ன ஒரு சந்தோஷம். இந்த மாதிரி போட்ல வந்து நான் போய் ரொம்ப நாளா ஆச்சுங்க. அது கடைசியில வந்து ஆலப்புழா போட்ல தான் போனது. இந்த மாதிரி ஒரு ரூபா போட்ல நான் போனதே கிடையாதுங்க. நீங்க இந்த மாதிரி போகணும்னா கண்டிப்பா துபாய் வாங்க. துபாய் வந்தீங்கன்னா சூப்பரா என்ஜாய் பண்ணலாம். என்னடா பேசிட்டு இருக்கும்போது பர்துபாய் வந்துச்சு. ஜஸ்ட் 15 மினிட்ஸ் தாங்க கைஸ். பர்துபாய் வந்துச்சு. நெக்ஸ்ட் பார்ட் வீடியோ வந்து பர்துபாயோட வீடியோ தான். காத்திருங்கள்.